அஞ்சலி வந்து ரொம்ப கெஞ்சி கேட்குறாங்க. கண்டிப்பாக அபி நீ வந்தே ஆகணும் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அபி நான் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் தெரியாது, நீ வர்ற வரைக்கும் இந்த மழையில் நான் அங்கேயே தான் நிற்பேன்னு சொல்லிட்டு யார் சொன்னாலும் கேட்காம அஞ்சலி நிற்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் அபியும் வந்து அவங்களுக்காக வராங்க வீட்டுக்கு. இங்கே வந்து அபி வந்தோடனே வந்து ராகவ் வந்து பேசுறதுக்காக வந்து அவங்கக்கிட்ட ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அபி வந்து அவங்கள வந்து ரொம்ப வெறுக்கிறாங்க ராகவை. அதனால் பேச மாட்டேங்கிறாங்க, அவாய்ட் பண்ணுறாங்க. இதனால் ராகவ் வந்து மனசு கஷ்டப்படுறாரு. அபி என்கிட்ட வந்து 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 பேசுவாளே, இப்போ அவள் பேசாமல் என்னால் இருக்க முடியலையா, என்ன ஏன் இப்படி எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இந்த சூழ்நிலை இங்கே என்ன பண்ணுறாரு, முரளி வந்து நம்ம இவ்வளோ பிளான் போட்டோமே, அபி எப்படியா இந்த வீட்டை விட்டு அனுப்பலான்னு வச்சுமே, அவ்வளோ வீட்டை விட்டு போயிட்டா. ஆனால் அப்போ கூட இந்த அஞ்சலி சும்மா இல்லாமல் போயிட்டு அழுது புலம்பி கூட்டின்னு வந்துட்டாலே, இப்போ என்ன தான் பண்ணுறது, இவ்வளோ பேர் பிளான் போட்டு வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காரு சுந்தரிக்கிட்ட. உடனே வந்து அபிகிட்ட வந்து பேசலாம்னு சொல்லிட்டு வராரு. அபி ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காங்க. ராகவை டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து முரளி பார்த்துட்டு வந்து, அப்பா என் அபிச்செல்லாம் தனியாக இருக்குது, அதுவும் இந்த ராகவ் எப்போ பார்த்தாலும் அபியும் ராகவும் ஒன்றாவே இருப்பாங்க, இப்போ பாரு என் அபிச்செல்லாம் தனியாக இருக்குது, அந்த ராகவ் தனியாக இருக்கான், இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போகிறாரு. போயிட்டு வந்து அபிக்கிட்ட கேட்குறாரு, அபி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. உங்களுக்கு நான் என்ன பண்ணேன், உங்களுக்கு என்னங்க அப்படின்றாங்க. என்ன அபி ரொம்ப கோவமாக இருக்கீங்களா, அந்த ராகவை பார்த்தீங்களா எப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு, அவன் பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை அபி, எனக்கு நல்லாவே தெரியும், இந்த மாதிரிலாம் உங்களை கஷ்டப்படுத்திருக்கக்கூடாது, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க, என்ன இவ்வளோ ஒரு மோசமான பழியை தூக்கி உங்கள் மேலே போட்டிருக்கேன். அதோட என்னோட ரத்தம்லாம் கொதிச்சுது அபி, எனக்கு அவ்வளோ கோவம் வந்துருச்சு. ஆனால் வேறு வழி இல்லாமல் அஞ்சலிக்காக கோவத்தை அடக்கிட்டேன் அபி, எனக்கு அவ்வளோ கோவம் வந்துருச்சு. எந்த ஒரு புருஷனும் இப்படிலாம் வந்து பொண்டாட்டி மேலே பழியை தூக்கி போட மாட்டான், ஆனால் உங்கள் மேலே அப்படி போட்டானே, அது மட்டுமா, இந்த மாதிரி உங்கள் மாதிரி புருஷன் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கல்ல எப்படிப்பட்ட புருஷன் உங்களுக்கு கிடச்சிருக்கான்னு. ஆனால் நீங்கள் எடுத்தது தான் கரெக்டான டிசிஷன் அபி, நீங்கள் அந்த டிசிஷன்லேயே இருந்திருக்கணும் அபி, நீங்கள் எதுக்கு அபி மறுபடியும் வந்து வீட்டுக்கு வந்தீங்க, ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க அபி, அப்படி நிறுத்துறீங்களா அப்படின்றாங்க. அதை கேட்டு வந்து அப்படியே முழிச்சு பார்க்குறாரு முரளி. அபி அது வந்து இங்கே பாருங்கள், எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஒன்றும் யோகிதை கிடையாது, தேவையில்லாமல் என்கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணிங்க நல்லா இருக்காது, அதுவும் அவரை பற்றி அவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க, எனக்கும் அவருக்கும் 1000 இருக்கும், நாங்கள் 2 பேரும் புருஷன் பொண்டாட்டி, தேவையில்லாமல் எங்கள் பேச்சுக்கு தலையிட்டீங்க, அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன். இல்லை அபி, ராகு உங்ககிட்ட நடத்துறது எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது, அதுதான், உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, நானும் அவரும் அடிச்சுப்போம் சேர்ந்துப்போம், அது எங்களோட விஷயங்க, நீங்கள் யாருங்க கவலைப்படுறதுக்கு, முதல்ல தேவையில்லாமல் விஷயத்துலலாம் மூக்க நுழைக்காமல் உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துட்ருங்க, அப்படி நீங்கள் பார்க்கல அப்புறம் நல்லா இருக்காது, அப்புறம் அசிங்கமாக ஏதாவது நான் பேச வேண்டியது இருக்கும் அப்படின்றாங்க. அதை கேட்டு வந்து செம்மைய டென்ஷன் ஆகிறாரு. என்ன அப்படி உங்கள் நல்லதுக்கு சொன்னால் இப்படி பேசுகிறீங்க, என்ன எதுங்க நல்லது, நாங்கள் 2 பேர் வந்து சண்டை போட்டுக்கிறது உங்களுக்கு நல்லதா, நாங்கள் 2 பேர் சண்டை போட்டு அந்த வந்து சந்தோஷப்படுறீங்களா, அதில் குளிர்காயிறீங்களா, எனக்கு என்னமோ உங்களுக்கு ஞாபகம் மறதி அப்படிலாம் தோணவே தோணல, உண்மையை சொல்லுங்கள், உங்களுக்கு ஞாபகம் மறதியா உண்மையிலேயே அப்படின்னு ஒன்று அதிர்ச்சி அடைகிறார். ஐயோ இவனை இப்படி சந்தேகப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து அபி பின்ன எப்படிங்க பழைய மாதிரியே வந்து பேசுகிறீங்க, பழைய மாதிரியே என்கிட்ட வந்து நடிக்கிறீங்க, இதெல்லாம் பார்த்தா எனக்கு நம்ம ஞாபகம் மாதிரியே தெரியலையே, நீங்கள் என்னமோ நடிக்கிற மாதிரியே இருக்கே, ஏன்னா அஞ்சலி அக்காவோட வீட்டுக்காரனாக இருந்திருந்தீங்கன்னா வந்து என்கிட்ட என்ன சொல்லியிருக்கணும், பாவம் ராகவ் தெரியாமல் பண்ணிட்டா மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லியிருக்கணும், அதை விட்டு தூண்டி தூண்டி விடுறீங்க, எனக்கும் அவருக்கும் சண்டை மூட்டி விடுறீங்க, அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம், நீங்கள் பழைய மாதிரியே எதுவுமே வச்சுருக்கீங்கன்னு தான் மனசில் வச்சுருக்கீங்கன்னு தான் அர்த்தம். என்ன அபி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, நடிக்காதீங்க, உங்கள் நடிப்பெல்லாம் வேறு யாருக்கெல்லாம் சொல்லுங்கள் நம்புவாங்க, என்கிட்டலாம் சொன்னீங்கன்னா நம்பவே மாட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு வேளை உங்களுக்கு ஞாபகம் வந்து வேணும்னே வந்து எங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிங்க, அப்புறம் இந்த அபி யாருன்னு காட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. அதெல்லாம் கேட்ட முரளியால் தாங்கிக்கவே முடியல. சே இப்படி ராகவ் பண்ணுறான், இப்படி வந்து அவளை வந்து வெறுப்பேற்றுறான், அசிங்கப்படுத்துகிறான், ஆனால் அவன் உனக்கு முக்கியமாக போச்சு அபி, நான் எவ்வளோ வந்து உனக்காக உருகி உருகி உங்ககிட்ட வந்து பேசுகிறேன், ஆனால் என்ன வந்து தூக்கி போட்டு போறியா அபி, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் அபி, எப்படியாவது ஒன்றையும் ராகவையும் நான் பிரிக்காமல் விடவே மாட்டேன், இது தற்காலிக பிரிவு நீ நினச்சிட்டு இருக்க கிடையாது, இது 2மே உங்களுக்கு நிரந்தரமான பிரிவு, இதை நிரந்தரமாக ஆக்குறேன் அப்படி சொல்லிட்டு போகிறாரு. இங்கே அபி வந்து ரொம்ப மனசு கஷ்டத்தோடு உட்காந்துருக்காங்க. அப்போ அஞ்சலி வராங்க, ராகவ் மன்னிச்சுடு அபி, ப்ளீஸ் அபி, அவன் செஞ்சது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ராகவ் வந்து அப்படியே பார்த்து பார்த்து தூரத்துலேருந்து மனசு கஷ்டப்படுறாரு. இதோட முடியுது.